நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த சிக்கனை செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. சிக்கன் பால். இது வந்து எலும்பு நீக்கிய கறியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எலும்பு இருக்கக்கூடாது. சின்ன சின்ன பீஸாக எடுத்தாலும் சரி, பெரிய பீஸாக எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு என்னெல்லாம் போட போகிறோன்னா, இஞ்சி போடுறோம். 1 ஸ்பூன் இஞ்சி போடுறோம். ஒரு அரை பாதி பீஸ் இருக்கிற அந்த எலுமிச்சத்தை அப்படியே எலுமிச்சங்காய் பிழிஞ்சு விடுங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. இது ஃபுல்லாக அப்படியே பிழிஞ்சு விட்டுறணும். அடுத்ததான் அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவை சொல்லுன்னு வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறதுலனா போட்டு இது நல்லா இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விடணும். கை வச்சு நல்லா பிசைஞ்சிங்கன்னா அந்த இதோட சாரெல்லாம் எலுமிச்சை சாறு போட்டிருக்கிறதுனால இந்த காரம், இஞ்சி, இதோட வாசனை அத்தனையுமே இதுக்குள்ளே நல்லா வெளுத்துக்கும். இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் ஸ்லிம் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் கொதிக்க வேண்டாம். எண்ணெய் கொதித்து புகை வரக்கூடாது. லிமிட்டாக இருந்தால் போதும். பீஸ் எடுத்துக்கிறோம். எடுத்து நம்ம அடித்து வச்சுருக்க அந்த முட்டையில் அப்படியே டிப் பண்ணுறோம். டிப் பண்ணிவிட்டு மைதாவில் அப்படியே ஒருக்கா ஊற்றிக்கிறோம். மறுபடி எக்கில் ஒரு டிப் பண்ணுவோம். இப்போது நம்ம உடச்சி வச்சுருக்கிற ரஸ்கில் போட்டு நல்லா மேலே ஒட்டுற மாதிரி நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. வேணாம் மேலே எடுத்து கூட போட்டுக்கலாம். அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா ஒட்டணும். அது வேணும்னா இன்னொருக்கா எக்கில் போட்டு கூட மறுபடியும் இதை போட்டோன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டி நல்லா ரவுண்டாக வரும். பால் வந்து பெருசாக வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா கரகரப்பாக இருக்கும். கரகரம் மொறுமொறுன்னு இருக்கும். அதில் போட்டுரும். இன்னொரு பீஸ் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி பாருங்கள். மாவில் டிப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் எக்குள்ளே போடுங்க. போட்டு அந்த ரஸ்க் பீஸில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இன்னொரு கோட்டிங் வந்து நமக்கு அதிகமான ரஸ்க் பீஸ் அது மேலே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு தடவை கூட அந்த முட்டையில் முக்கிட்டு நல்லா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் அமுத்தி பிடிச்சிங்கன்னா அந்த ரஸ்க் வந்து நிறைய ஒட்டும். இப்போ இந்த காட்டுங்க. இன்னொரு பீஸ் அதில் போட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொதிச்ச உடனே கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சிங்கனாக்கா அது நல்ல கலராக வரும். இல்லைன்னா கருகிடும். இந்தளவு கலர் வந்துருச்சுன்னா அது உங்களுக்கு வெந்திருக்கும். எடுத்துருங்க. பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், சிக்கன் பால் அப்புறம் சில்லி போட்டிருக்கோம். நம்ம அந்த எலும்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் குழம்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.